இந்த சிக்கன் ப்ரோஸ்டட் எப்பயுமே நான் வந்து அடிச்சு நாக் அவுட் பண்றதுல மொத ஆளா இருப்பேன். அந்த வரிசையில இந்த பாப்பாய் சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஃபேமஸா இருக்கு சவுதி அரேபியாவுல. அல்பைக்க விட ஃபேமஸான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஆனா இவங்கள்ட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே காஸ்ட்லியா இருக்கு. நான் பாட்டுக்கு ரூ. 20 தூக்கிட்டு உள்ள போயிட்டேன். அதெல்லாம் பத்தாது இன்னும் காச கொண்டு வாங்கிட்டாய்ங்க. ஏன்னா ரூ. 32க்கு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க ப்ரோஸ்டட் வந்து சேல் பண்றாங்க. அப்படி இந்த ரூ. 32க்கு என்னடா இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துரலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு நானும் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டேன். ஆர்டரும் பண்ணிட்டேன். வந்து பார்த்தீங்கன்னா குடுத்துட்டாங்க அவங்களும். பிரெஞ்ச் ஃப்ரைஸ் தூக்கி அவங்களோட ஓன் மேனுஃபேக்சர் இந்த மயோனைஸ்ல டிப் பண்ணி சாப்பிட்டு பார்த்தா உண்மையிலே சொல்றேன் அல்டிமேட்டா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த பிரெஞ்ச் ஃப்ரைஸ பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, மசாலாவோ இல்ல பெப்பரோ ஏதோ தூவி குடுத்த மாரி இருந்துச்சு. பட் அதோட டேஸ்ட் எதுவுமே வரல. கலர் மட்டும் சேஞ்சஸ் ஆயிருக்கு. இந்த வரிக்கி மாரி ஒண்ணு குடுத்தாய்ங்க. இது எதுக்கு குடுத்தாங்கன்னு எனக்கே தெரியல. சரி நம்ம விஷயத்துக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பீஸ் எடுத்து கடிக்க ஆரம்பிச்சேன். அவ்ளோ கிரன்ச்சியா, அவ்ளோ ஜூஸியா, அவ்ளோ மொறு மொறுன்னு அட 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 டேஸ்ட் அள்ளிடுச்சுன்னே சொல்லி ஆகணும். ஆனா இந்த விஷயம் என்னன்னா லெக் பீஸ் குடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பட் மஸ்ட் ட்ரைங்க. நல்ல ப்ரோஸ்டட் சாப்பிடணும்னா ட்ரை பண்ணுங்க.